Assalamualaikum. Hello friends, welcome to Risraaf kitchen&Vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான அடுப்பு, ஓவன், ப்ரெஷர் குக்கர் இது எதுவுமே இல்லாமல் ரொம்பவே எளிமையாக ஒரு சூப்பரான கிக்கெட் சீஸ் கேக் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். நான் இன்றைக்கி 1 கப் போல் கிக்கெட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி கிக்கெட்டை வந்து நல்லா ரெண்டாக வந்து கட் பண்ணி இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சாக்லேட் பிஸ்கெட் தான் நான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி சாக்லேட் பிஸ்கெட் எடுத்துக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் வேறு எந்த பிஸ்கெட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து க்ரீம் சீஸ் வந்து வச்சுருக்கேன். இது கூடவே வந்து துருவின சாக்லேட் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வெறும் டார்க் சாக்லேட் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் வெண்ணெய் வந்து இதே மாதிரி உருக்கி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதான் இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ வாங்க நம்ம எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம வச்சுருக்கிற சாக்லேட் பிஸ்கெட்டை வந்து அப்படியே நம்ம ஒன்றா புட்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெண்ணெயை வந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பேஸ் வைக்கிறதுக்கு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 4 இன்ச் பேன் வந்து நான் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே நான் நல்லா வந்து பட்டர்லாம் அப்ளை பண்ணி இப்போ வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த அந்த பேஸை வந்து இப்போ இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கேக் வந்து ஃபுல்லாக நம்ம பேக் பண்ணணும், எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம ஃபுல்லாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ இப்போ கீழே உள்ள பேஸை வந்து நல்லா வந்து இங்கே பார்த்தா நல்லா செட்டில் பண்ணி நல்லா வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த கேக் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரீஸில் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து கேக் ரொம்பவே சூப்பராக வரும். பாருங்கள், கீழே உள்ள பேஸ் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்க போகிறோம். ஃப்ரீசரில் வச்சு நல்லா வந்து கூல் டவுன் பண்ணிடணும். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து 1.5 மணி நேரம் போல் நான் ஃப்ரீசரில் வந்து இப்போ வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 1.5 மணி நேரம் ஆகிடுச்சு. இந்த பேஸ் வந்து நல்லாவே வந்து செட் ஆகிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செட் ஆகிருக்குன்னு. இப்போ இதுக்கு மேலே ஒரு லேயர் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து சீஸ் க்ரீம் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சர் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து நான் 1 கப் அளவுக்கு க்ரீம் சீஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா இது கூடவே வந்து நான் பவுடர் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் 1/2 கப் போல். இப்போ அந்த 1/2 கப்பையும் ஆட் பண்ணிட்டு இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் பீட்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டர் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இப்போ சுகர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நல்லா வந்து இப்போ வந்து பீட் பண்ணிடலாம். இப்போது மறுபடியும் வந்து கொஞ்சம் சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் நம்ம வந்து பீட் பண்ணலாம். இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாமே சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா நம்ம வந்து பீட் பண்ணிடலாம். பாருங்கள், பீட் பண்ணியாச்சு. இப்போ பேலன்ஸ் உள்ள சுகரையும் வந்து அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு வாட்டி நல்லா வந்து பீட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து பீட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கான சீஸ் க்ரீம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து புல் பண்ணி வச்சுருக்கிற அந்த பேஸில் வந்து இப்போ நம்ம சீஸ் க்ரீம் வந்து மேலே ஒரு லேயர் வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஒரு க்ரீமியாக சூப்பராக இருக்குன்னு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து நம்ம வந்து டேப் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இதை வந்து ஒரு 2 மணிலேருந்து ஒரு 3 மணி நேரம் போல் நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்து வந்துடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக எனக்கு ஒரு 2.5 மணி நேரம் ஆகிடுச்சி. அப்போயே வந்து நல்லா வந்து செட் ஆகிடுச்சி. இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து இப்போ நம்ம வந்து சாக்லேட் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் 1 கப் அளவுக்கு துருவின சாக்லேட் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அது வந்து 1 கப் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம வந்து மெல்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இதே மாதிரி ஒரு பவுலில் வந்து நல்லா தண்ணி வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே 1 டேபிள் ஸ்பூன் போல் மில்க் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் க்ரீம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வந்து மெல்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து மெல்ட் ஆகிடுச்சி. ஸோ நம்மளுக்கு வந்து சாக்லேட் லேயரும் வந்து இப்போ சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம அந்த க்ரீம் சீஸ் மேலே இந்த மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற சாக்லேட் வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த கேக்கு செய்ய வந்து நம்மளுக்கு அடுப்பு வேணும், ப்ரெஷர் குக்கர் வேணும், ஓவன் வேணும். ஸோ இப்போ இது எதுவுமே தேவை கிடையாது. நம்மளுக்கு வந்து ஃப்ரீசர் இருந்தால் போதும். நம்ம வந்து சூப்பராக வந்து இந்த கேக்கை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு கேக்கு. இப்போ வந்து கேக்கு பாருங்கள், நல்லா வந்து தயாராக இருக்குது. இப்போ இது வந்து ஒரு 5 மணி நேரம் போல் நம்ம ஃப்ரீசரில் வந்து வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. கரெக்டாக ஒரு 5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லாவே வந்து செட் ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக இருக்குன்னு, பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அந்த லேயர்லாம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம கிட்கேட் வந்து இப்போ நம்ம வந்து வச்சுக்கலாம் டெக்கரேஷனுக்காக. ஸோ இவ்வளோ தாங்க, ரொம்பவே ஈஸியான சூப்பரான கிட்கேட் சீஸ் கேக் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரிஸ்ராஃப் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.